கொஞ்சம் இங்க பாருங்க. சதா, இந்த இடத்த பார்த்தாலே பயமா இருக்கு. இந்த இடத்துக்கு பேர் என்ன? இந்த இடத்துக்கு பேர் தான் தற்கொலை பாறை. தற்கொலை பாறையா? அப்படின்னா? வாங்க சொல்றேன். சதா, இந்த இடத்த பார்த்தாலே தலை சுத்துது. இது எவ்வளவு ஆழம் இருக்கும்? ஆழம் தெரியாதுங்க, ஆனா அர்த்தம் தெரியும். விளக்க தேடி வந்து உயிர் விடுற விட்டில் பூச்சி மாதிரி இந்த இடத்தை தேடி வந்து உயிர் விட்ட காதலர்கள் தாங்க அதிகம். எத்தனையோ காதலர்கள் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளயும் இங்கிருந்து கீழே விழுந்து பாறை இடுக்குல செத்து செதறி இருக்காங்க. ஒரு செகண்ட் போதுங்க, ஒரு ஆணோட மனசுலயும் சரி, ஒரு பொண்ணோட மனசுலயும் சரி காதல் உருவாகும். எத்தனையோ காதலர்களுக்கு எத்தனையோ எதிர்ப்புகள், அத்தனை எதிர்ப்புகளுக்கும் முற்றுப்புள்ளி வச்ச இடம் இந்த இடம் தாங்க. நீங்க யாரையாவது லவ் பண்ணிருக்கீங்களா? இல்ல, ஒரு பேச்சுக்கு தான் கேக்குறேன். காதலை பத்தி இவ்ளோ ஆழமா பேசுறீங்களே, உங்க மனசுல யாராவது இருக்காங்களா? இல்ல உங்களை யாராவது லவ் பண்றாங்களா? பொதுவா குழந்தைங்க எங்க பிறப்பாங்க தெரியுமா? ஹாஸ்பிட்டல்ல, வீட்ல, இல்ல ஹாஸ்பிட்டல் போற வழியில. ஆனா நான் பிறந்தது எங்க தெரியுமா? விபச்சார விடுதியில. இன்னைக்கு வரைக்கும் நான் யாரு, எங்க அப்பா யாரு, அம்மா யாரு, எதுவுமே எனக்கு தெரியாது. தெருவிலேயே தெரிஞ்ச, தெரு தெருவா அலைஞ்சேன். இன்னி வரைக்கும் தெருவுல தாங்க வாழறேன். இப்படிப்பட்ட இந்த சதாவை யாருங்க காதலிப்பா? இல்ல இந்த சதாவை காதலிச்சாலும் யாருங்க அதை ஏத்துப்பா? இங்கிருந்து கீழே விழுந்து சாக கூட காதல்னு ஒரு தகுதி வேணும். அதுக்கு கூட நான் கொடுத்து வைக்கலைங்க. நான் எப்ப செத்தாலும் எப்படி செத்தாலும் போறப்ப அனாதை பண்ணுனாங்க. சாரி சதா, நான் ஏதோ கேட்க போய் உங்க மனசையே கெடுத்துட்டேன். ரொம்ப வருத்தப்பட வச்சிட்டேன்ல, சாரி. பூச்செடிக்கு எந்த தண்ணி ஊத்தினாலும் செடி பூ பூக்காமலா இருக்கும், இல்ல வாசம் வீசாமலா இருக்கும். நாம யாரு எப்படி பிறந்தோங்கிறது முக்கியம் இல்ல, அதெல்லாம் ஒரு நம்பிக்கை. ஒவ்வொருத்தர் பிறப்புக்கும் ஒரு காரணம் இருக்கும். அதையே நினைச்சிட்டு இருக்க கூடாது சதா. சதா, அன்புங்கிறது செவத்துல அடிக்கிற பந்து மாதிரி. நாம ஒருத்தர் மேல அன்பு செலுத்தினா நம்ம மேல அவங்க அன்பு செலுத்துவாங்க. நாம ஒருத்தர் மேல வெறுப்பு காட்டினா நம்மள வெறுத்துருவாங்க. இப்ப நீங்க மேல அன்பு செலுத்துறீங்கல்ல, அன்பு செலுத்துறீங்க, அது போல நானும் கடைசி வரைக்கும் உங்க மேல அன்பு செலுத்துவேன். இதுக்கு போய் ஃபீல் பண்ணலாமா? சரி வாங்க போலாம். கண்ணும் கண்ணும் மோதும் போது உன் நெஞ்சம் வந்து கொஞ்சம் போது, கண்ணும் கண்ணும் மோதும் போது உன் நெஞ்சம் வந்து கொஞ்சம் போது, அஞ்சி அஞ்சி ஆசை கொண்ட என்னில் ஒளி ஓசையின்றி பாறை வென்றது. அஞ்சி அஞ்சி ஆசை கொண்ட என்னில் ஒளி ஓசையின்றி பாறை வென்றது. உயிர் வலிக்குது, உளம் நினைக்குது, மதி மயங்குது, மனம் வெதும்புது. சொல் சொல் சொல், இது காதல்தானே? சொல் சொல் சொல், இது காதல்தானே?
வந்தேனே என்னை பறித்துக் கொண்டாயே உறவில்லா உலகம் என்னில் உறவாய் மாறாயா ஒருவேளை நிஜந்தானா நினைவெல்லாம் சரிதானா தடுமாற்றம் கொண்டேனா உறவாய் நான் வரவா என் வானில் நிலவும் நீ வார்த்தையில்லா கவியும் நீ இரவு நேர சில்லறையாய் சிதறி கிடந்த சிரிப்பும் நீ சொர்க்கத்திலே நான் இருந்தேன் சொந்தம் பந்தம் சூழ்ந்திருந்தேன் இழந்தது போல் எண்ணுகையில் என் அருகில் நீ இருந்தாய் நிறத்த காற்றும் எந்த சுவாசமாகுமே உயிர் தொடும் கணம் சுகம் கண்ணும் கண்ணும் மோதும் உயிர் தொடும் கணம் சுகம் நெஞ்சம் வந்து கொஞ்சம் உயிர் தொடும் கணம் சுகம் காதல் கூட வரந்தானே நிஜமான பொய்தானே உன்னேசம் என்னை எங்கோ கூட்டிச் சென்றது சுமை கூட சுகந்தானே எரியாளும் மொழிதானே காதல் எனும் பாஷை கூட தேசம் ஆள்கிறதே கனவெல்லாம் தித்திப்பு மனசெல்லாம் மத்தாப்பு ஒரு நொடியில் வரும் பொழுது உயிர் வரையில் இருக்கிறது நான் இருப்பேன் வானவெல்லாம் என் வானம் நீ அல்லவா பட்டுப்பூச்சி கூட்டமெல்லாம் கட்டி தந்த சொர்க்கம் இது புதுட்ட காற்று இங்கு வாசமானதே உயிர் தொடும் கணம் சுகம் கண்ணும் கண்ணும் மோதும் போது கணம் சுகம் உன் நெஞ்சம் வந்து கொஞ்சம் போது கணம் சுகம் கண்ணும் கண்ணும் மோதும் போது உன் நெஞ்சம் வந்து கொஞ்சம் போது